வணக்கம். நான் வியூலா. நான் ரோஜா அணியிலிருந்து வந்துள்ளேன். நான் 10ஆம் வகுப்பு பிரிவில் படிக்கின்றேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எண்ணுக்கு அகர முதன்மையைப் போல வாழும் உயிர்க்கு பகவான் முதன்மை. இக்குறளை எழுதிய திருவள்ளுவரின் திருக்குறள் என்னும் புத்தகத்திலிருந்து நட்பு என்னும் அதிகாரத்திலிருந்து 5 குறள் கூறப்போகிறேன். குறள் 782. நிறைநீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னிற பேதையாம் நட்பு. பொருள்: நல்லவரின் நட்பானது வளர்ப்பிறை போன்றது, பேதையார் நட்பு தேய்பிறை போன்றது. குறள் 783. நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. பொருள்: படிக்க படிக்க இன்பம் தரும் நூலைப் போல பழக பழக பண்புடையாளரின் நட்பு இனிக்கும். குறள் 785. புணர்ச்சி பழகுதல் வேண்டாம், உணர்ச்சி தன் நட்பான் கிழமை தரும். பொருள்: நட்புக்கு பல நாள் பழக்கம் வேண்டாம், ஒத்த மனப்பான்மையே நட்பை உண்டாக்கும். குறள் 786. முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. பொருள்: முகம் சிரிக்கும்படி நட்பு செய்வது நட்பல்ல, அகம் மலரும்படி நட்பு செய்வதே நட்பாகும். குறள் 788. உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. பொருள்: உடுத்திய ஆடை நழுவும் போது தன் கையானது விரைந்து சென்று அதை காக்கும். அதுபோல நண்பன் துன்பரும் போது அவன் துன்பத்தை போக்குவதே நட்பாகும். திருவள்ளுவரின் திருக்குறள் என்னும் புத்தகத்தில் இருந்து கல்வி என்னும் அதிகாரத்தில் 5 குறள் கூறப்போகின்றேன். குறள் 381. கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. பொருள்: கற்க வேண்டியவற்றை பிழை இல்லாமல் கற்க வேண்டும், கற்றபின் கற்ற வழியில் நடக்க வேண்டும். குறள் 382. ஏனென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. பொருள்: எண்ணும் எழுத்தும் வாழும் மக்களுக்கு கண்கள் போன்றவை. குறள் 386. தொற்றனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. பொருள்: தோன்றும் அளவிற்கு ஏற்ப மணற்கேணியில் நீர் ஊறும், அதுபோல் கற்கும் அளவிற்கு ஏற்ப மக்களுக்கு அறிவு வளரும். குறள் 387. யாதவனும் நாடாமல் ஊராமல் ஏன் ஒருவன் சார்ந்தினையும் கல்லாதவாறு. பொருள்: கற்றவனுக்கு எல்லா நாடும் தம் நாடு, எல்லா ஊரும் தம் ஊரு. எனவே ஏன் ஒருவன் கல்லாமல் காலம் கழிப்பது ஏன்? குறள் 400. கேடில் விழுச்செல்வம் ஒருவனுக்கு மாடல்ல மற்ற எவை. பொருள்: ஒருவனுக்கு சிறந்த செல்வமே கல்வியாகும். கல்வியை விட சிறந்த செல்வம் வேறில்லை. நன்றி.